वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। श्रीकृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिकान्त राधाकान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवाचादि गौर भक्त वृंदा எல்லாருமே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரி ஹரி ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே हरे राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय वृंदा जय चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। ओम तत्सत्। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। सर्वभौम काशी मिश्रा दुई महाशया राजा रे प्रसादे देखी आईला विस्मया। மாதாஜி 64 படிக்கணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. कबू एक मूर्ति कबू आना बाहु मूर्ति कार्य अनुरूप प्रभु प्रकाशाय शक्ति। कबू एक मूर्ति कबू गाना बहुमूर्ति காஜானுரூப பிரபு பிரகாச சக்தி. தமது தேவைக்கேற்ப சில நேரங்களில் ஒரு ரூபத்தையும் சில நேரங்களில் பல ரூபங்களையும் வெளிப்படுத்தினார். அது அவரது அந்தரங்க சக்தியினால் நிறைவேற்றப்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்தரங்க சக்தினால சில தடவை ஒரு ரூபமும் சில தடவை பல ரூபமும். என்ன கதை ஓடிட்டு இருக்கு? மாதாஜி அவர் அந்த ரதத்துக்கு முன்னாடி பாடுறது மாதாஜி அத ராஜாவுக்கு அந்த ஒரு லீலையை அவர் காமிப்பாரு மாதாஜி. அதை பார்த்துட்டு அவர் பக்தனா ரொம்ப ஹாப்பியா சைதன்ய மகாபிரபு ரொம்ப ஹாப்பி படுவாரு. நம்ம பக்தனா ஏத்துக்காமையே இருப்பாரு, இருந்தாலும் மனசுல ரொம்ப ஹாப்பியா இருப்பாரு மாதாஜி. அந்த சைதன்ய மகாபிரபு பார்த்து அவருடைய 7 இதுலயுமே அவருடைய ரூபத்தை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பி படுவாரு ராஜா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எதை பாக்குறாரு? எந்த ரூபத்தை பார்த்து மகாபிரபு அந்த பாடுற இதுல பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டுமே இருக்கிறது. அந்த 7 சங்கீர்த்தன கூறுதலையுமே அவர் 7 ரூபத்தையுமே அதுல பாடுறாரு. அதுதான் இம்பார்ட்டன்ட். 7 இருக்கிறது நார்மல் டிவோட்டிஸ்க்கு இல்லாம பிரதாப் ருத்ராக்கே தெரியுது. அப்கோர்ஸ் அவரும் எக்ஸால்டட், பட் அவருக்கு அதுலதான் அவருக்கு ஹைலைட் தெரியுது. வெரி நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லீலாவாசே பிரபு நாயி நிஜ शादना इच्छा जाने लीला शकी कार्य समाधाना। लीलावे से प्रभु रणगी निजानुसंधान इच्छा जाने लीला சக்தி கரே சமாதானா. மொழிபெயர்ப்பு. உண்மையில் முழுமுதற் கடவுள் தனது தெய்வீக லீலைகளின் போக்கில் தன்னை மறந்துவிட்டார். ஆனால் அவரது உள் சக்தி லீலா சக்தி
இறைவனின் நோக்கங்களை அறிந்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தது. பொருளுரை. உபநிஷதங்களில் இது கூறப்பட்டு உள்ளது. பரஸ்ய சக்தி விவதெய்வ ஸ்ரூயதே ஸ்வபாவிகி ஞான பால கிரியாச்ச. பரமபுருஷருக்கு பல சக்திகள் உள்ளன. அவை மிகவும் பரிபூர்ணமாக செயல்படுகின்றன. எல்லா உணர்வும் பலமும் செயல்பாடும் அவருடைய சித்தத்தினால் மட்டுமே இயக்கப்படுகின்றன. ஸ்வேதாஸ்வதார உபனிஷத் 6.8. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஒவ்வொரு சங்கீர்த்தன குழுவிலும் ஒரே நேரத்தில் தன்னை வெளிப்படுத்தி தனது மறைபொருளை வெளிப்படுத்தினார். பெரும்பாலான மக்கள் அவர் ஒருவரே என்று நினைத்தார்கள். ஆனால் சிலர் அவர் பலராக இருப்பதை கண்டார்கள். பகவான் ஒருவராக இருந்தாலும் பல்வேறு சங்கீர்த்தன குழுக்களில் பலராக தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார் என்பதை உள்பக்தர்கள் புரிந்து கொள்ள முடிந்தது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நடனமாடிய போது அவர் தன்னை மறந்து பரவசமான பேரின்பத்தில் மூழ்கியிருந்தார். ஆனால் அவரது உள்சக்தி எல்லாவற்றையும் சரியாக ஏற்பாடு செய்தது. இதுதான் உள்சக்திக்கும் வெளிப்புற சக்திக்கும் உள்ள வித்தியாசம். ஜட உலகில் வெளிப்புற சக்தி பொருளாற்றல் ஒருவர் நீண்ட நேரம் முயற்சித்த பின்னரே செயல்பட முடியும். ஆனால் உச்ச இறைவன் விரும்பும் போது அனைத்தும் உள்சக்தியால் தானாகவே செயல்படுகிறது. அவரது விருப்பத்தால் விஷயங்கள் மிகவும் அழகாகவும் முழுமையாகவும் நடக்கும். அவை தானாகவே செயல்படுத்தப்படுவது போல் தோன்றும். சில நேரங்களில் உள்சக்தியின் செயல்பாடுகள் ஜட உலகில் காட்டப்படுகின்றன. உண்மையில் ஜட இயற்கையின் அனைத்து செயல்களும் உண்மையில் இறைவனின் நினைத்து பார்க்க முடியாத சக்தியினால் செயல்படுகின்றன. ஆனால் விஞ்ஞானிகள் என்று அழைக்கப்படுபவர்களும் ஜடசக்தியின் மாணவர்களும் இறுதியில் விஷயங்கள் எவ்வாறு நடக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. எல்லாம் இயற்கையால் செய்யப்படுகிறது என்று அவர்கள் தவிர்க்கிறார்கள். ஆனால் இயற்கையின் பின்னால் சக்தி வாய்ந்த பரமபுருஷ பகவான் இருக்கிறார் என்பதை அவர்கள் அறிவதில்லை. பகவான் கிருஷ்ணர் இதை பகவத்கீதையில் 9.10 விளக்குகிறார். மாயாத் யக்ஷேன பிரகிருதி சுயதே சா சராச்சரம் ஹேத்து நானேன கௌந்தேய ஜெகத் விபரிவர்த்ததே. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது வழிகாட்டுதலின் கீழ் செயல்பட்டு அசையும் மற்றும் அசையாத அனைத்து உயிரினங்களையும் உருவாக்குகிறது. அதன் ஆட்சியின் கீழ் இந்த வெளிப்பாடு மீண்டும் மீண்டும் உருவாக்கப்பட்டு அளிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? கேக்குது மாதாஜி. ஸ்கிரீன் தெரியல. தெரியுது மாதாஜி. போயிடுச்சு மாதாஜி. இவ்வளவு நேரம் தெரிஞ்சது, இப்போ போயிடுச்சு மாதாஜி. ஒரு செகண்ட். லீலா சக்தின்றது வந்து அவரோட இன்டர்னல் எனர்ஜி, ரைட்? லீலா சக்திக்கு வந்து பவர் ஜாஸ்தியா, கிருஷ்ணருக்கு பவர் ஜாஸ்தியானா கிருஷ்ணருக்கு தான் பவர் ஜாஸ்தி. ஆனா இப்போ ஒரு பேங்க்ல வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு லோன் வந்து சாங்ஷனுக்கு ஒருத்தருக்கு ஒரு லிமிட் கொடுப்பாங்க. பிரான்ச் ஹெட்டா இருந்தா ஒரு 25 லட்சம் எடுக்கலாம். இதுவே பெரிய பிரான்ச் ஹெட்டா இருந்தா 50 லட்சம் எடுக்கலாம். இதுவே ரொம்ப சின்ன பிரான்ச் ஹெட்னா 10 லட்சம். இதுவே போறான் இல்ல, ஒருத்தன் போய் மீட் பண்றானே, அவன் 5 லட்சம் வரைக்கும் லோன் கொடுக்கலாம். எப்படின்னா ஒருத்தருக்கும் ஒரு பவர் கொடுத்துருப்பாங்க, ரைட்? இப்போ வந்து பாம்பேல உட்காந்து இருக்கிற சிஇஓக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியுமா அப்படின்னா இவென்ச்சுவலி தெரியும். ஆனா எல்லாத்தையும் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் எல்லாம் இருக்காது. அதனால அந்த நொடியில என்ன பண்ணணுமோ அவங்க பண்ணிடுவாங்க. அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து என்னன்னா, அவர் சந்தோஷப்படுறதுக்கோசமே லீலா சக்திக்கு சில பவர் கொடுத்துருப்பாரு. என்னை ஆச்சரியப்படுத்தவி அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸாம்பிள், யசோதாமையை வந்து குச்சி எடுத்துட்டு போறச்சே ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணல, அழுக வருது. இது லீலா சக்தியின் மகிமை. சோ இந்த மாதிரி நிறைய சக்திகள் இருக்கு. கிருபா சக்தி என்றது அவரோட கிருபா சக்தி அப்புறமா எழுந்திரிக்கும். அச்சோச்சோ, யசோதாமையை இப்படி ஓட வைக்கிறாங்களே இவங்க. அப்புறம் சங்கல்ப சக்தி என்னன்னா கிருஷ்ணரை சப்போர்ட் பண்ணும். ஆஹா, கிருஷ்ணர் எப்படியாவது ஜெயிக்கணும், அவரை ஃபாஸ்டா ஓட வைக்கணும் அப்படின்னு. அப்போ கிருகாசக்திக்கு என்ன பண்ணும், கிருஷ்ணரை பிடிச்சி கொஞ்சம் இருங்க, நான் பவர் யசோதாமை கொடுக்குறேன். அவங்க ஓடுவாங்க இன்னும் ஃபாஸ்டா கிருஷ்ணரை பிடிக்கிறதுக்கு. கிருஷ்ணர் கிட்ட வந்த உடனே மறுபடியும் அந்த என்ன ஆகும், அவரோட சங்கல்ப சக்தி ஓடும். இதெல்லாம் விளையாடுறது லீலா சக்தி. அதனால நிறைய தடவை நம்ம பாக்குறோம் இல்லையா, இப்போ கோபிகள் எல்லாம் உட்காந்து, கோபாக்களோட அவர் சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கச்சு என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து காணாம போயிடுவாங்கல்ல இந்த கோபாக்கள் எல்லாம், அதோட பசுக்கள் எல்லாம். அப்போ லீலா சக்தி வந்து டாமினேட் ஆகும். அவர் கிருஷ்ணர் பயந்து போய் தேடுறாரு. அந்த சில க்ஷணங்கள், அந்த பயம், வேதனை, குரோதம் என்றதெல்லாம் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்ன்றதால தான் கிருஷ்ணரா வந்திருக்காரு. அவர் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாரு? ஆப்வியஸ்லி அவர் வந்து அந்த சக்தி வந்து
அவரையும், அதாவது மாயா சக்தி ஒர்க் ஆகாது. மாயான்றது எக்ஸ்டர்னல் எனர்ஜி, அவரை அஃபெக்ட் பண்ணாது, அது பௌதிக உலகத்துல. அப்ப என்னன்னா லீலா சக்திக்கு சில பவர்ஸ் அவரை விட்டு வச்சிருப்பாரு. ரொம்ப நேரம் பவர் இருக்காது, கொஞ்ச நேரத்துக்கு அந்த பவர்ல அவரே வந்து பயந்துடுவாரு. அதே மாதிரி இந்த பசங்க வந்து அந்த பாம்புக்குள்ள போறாங்க இல்லையா, அப்பவும் பயப்படுவாங்க. அந்த மாதிரி பவர் வந்து இவங்களுக்கெல்லாம் இருக்கு. அதனால அவர் ஃபுல்லா அவருக்கு இருந்தாலும் சிலது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய பொட்டன்சியல்ஸ் இருக்கு, எல்லாமே தெரிஞ்சாலும் அவர் வந்து அவர் சொந்த விஷயத்துல தான் ஆத்ம மாயையா நம்ம பார்த்தோம் இல்லையா, அதாவது அவரே சொந்தமா தான் வராரு. ஆனாலும் அவருக்கு இந்த அவரோட பாஸ்ட் டைம்ஸ் என்ஜாய் பண்றதுக்கோசரம் லீலா சக்திக்கு சில ரோல்ஸ் இருக்கு அப்படின்றத இங்க தெரிய வருது. சரிங்களா? பூர்வே சேராசாதி லீலா கைல பிருந்தாவனி ஆலௌகீலா லீல கௌரா கைல ஸ்தானி ஸ்தானி. பூர்வே ஜெய சான்ஸ். ஜெய லீலா கைல விருந்தவனே ஆசௌகீக லீலா கௌர கைலசானே சனே. முன்பு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விருந்தாவனத்தில் ராசலீலை முதலிய பல்வேறு லீலைகளை அரங்கேற்றினார். அதுபோலவே பகவான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஒவ்வொரு தருணத்திலும் அசாதாரணமான லீலைகளை அரங்கேற்றினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்படி அவர் ராசலீலை பண்ணாரோ இவரும் நிறைய லீலைகள் பண்றாரு. சம்பந்தமே இல்லையா மாதாஜி, அது ஒண்ணு இது ஒண்ணு, அது எப்படி ரெண்டுமே ஒண்ணாகுது அப்படின்றத நம்ம சொல்வாரு. பக்தகனானுபவி நாய் ஜானி ஆனா ஸ்ரீ பாகவத சாஸ்திரே பிரமாணா. பக்தகனானுபவே நாகி யானேஹானா ஸ்ரீ பாகவத சாஸ்திர தாகேதே பிரமாணா. ரத யாத்திரையில் ரதத்திற்கு முன்பாக நிகழ்ந்த ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் நடனம் தூய பக்தர்களால் மட்டுமே உணரப்படக்கூடியதாகும், மற்றவரால் உணர முடியாது. பகவான் கிருஷ்ணரின் ஒப்பற்ற நடனங்களை பற்றிய வர்ணனைகள் ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படுகின்றன. பொருளுரை: பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ராச நடனத்தில் ஈடுபடுகையில் தம்மை பல ரூபங்களாக விரிவுபடுத்திக் கொண்டார். துவாரகையில் 16,000 மனைவிகளை திருமணம் செய்து கொண்ட சமயத்திலும் அவர் தம்மை பலவாக விரிவுபடுத்திக் கொண்டார். அதே வழிமுறை ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவினால் பின்பற்றப்பட்டது. அவர் ஒவ்வொரு சங்கீர்த்தன குழுவிலும் நடனமாடுவதற்காக தம்மை 7 ரூபங்களாக விரிவுபடுத்திக் கொண்டார். இந்த விரிவுகள் மன்னர் பிரதாபருத்ரர் உட்பட தூய பக்தர்களால் உணரப்பட்டன. வெளிப்புற வழக்கத்தின் காரணத்தினால் மன்னராக இருந்த பிரதாபருத்தரை ஸ்ரீ சைதன்யர் மகாபிரபு காண மறுத்தார். இருப்பினும் மன்னர் பிரதாபருத்தரின் மீதான மகாபிரபுவின் விசேஷ கருணையினால் அவர் மகாபிரபுவின் மிகவும் அந்தரங்க பக்தரில் ஒருவராக மாறினார். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஒரே சமயத்தில் 7 குழுக்களில் வீற்றிருந்ததை மன்னரால் காண முடிந்தது. ஸ்ரீமத் பாகவதத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளபடி பகவானின் தூய பக்தர் அல்லாதவரால் பகவானின் தெய்வீக ரூபங்களில் விரிவுகளை காண முடியாது. ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன். அதனால என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து இப்ப அந்த ரூபங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அவர் ஏன் அந்த மாதிரி ரூபங்கள் எடுக்க முடியுதுன்னா, அவர் எடுப்பாரு அது ஒண்ணுங்க. ஆனா எல்லாராலையும் பார்க்க முடியுமானா இந்த கான்பிடென்ஷியல் டிவோட்டிஸ் நித்யானந்தா பாக்குறது வேற, பிரதாப் ருத்ரா மாநில நிலத்துல ராஜாவா இருந்து காட்டுறது வேற. ஆனா அந்த மாதிரி அவர் வந்து காட்ட முடிஞ்சது அப்படின்றது வந்து நார்மலா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஈஸி இல்லை. ஒரு பயங்கரமான பியோர் டிவோட்டி தான், அதையும் இன்டைரக்டா சிக்னிஃபை பண்றாரு. அவரால் பார்க்க முடியுது அப்படின்னா அவர் வந்து எவ்வளோ பியோர் டிவோட்டி. இப்ப நம்ம கண்ணால நம்மளால கிருஷ்ணரை நேரா பார்க்க முடியுதா? நம்ம காதால தான் பார்க்க முடியுது. நம்ம கண்ணால பார்க்க முடியற லெவலுக்கு நம்ம வரணும்னா பியோர் டிவோட்டியா இருக்கணும், இல்ல அந்த பியோர் பக்தி இருக்கணும். மாதாஜி அப்ப என்னோட பக்தி பியோர் இல்லையானா, பியோர் பக்தி இருந்தாலே பியோர் டிவோட்டி ஆயிடுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த சஹஜியால வந்து கோபிகள் எல்லாம் சொல்லுவாங்க, நான் வந்து கிருஷ்ணரை கணவனா நினைச்சிட்டு இருக்கேன், இல்ல என்ன சொல்லுவாங்க, அவங்க பாய் ஃப்ரெண்டா நினைச்சிட்டு இருக்கேன்னு. அப்படி நினைக்கிற தாட் வந்து அவர் பக்கத்துல இருக்காரு, கையை பிடிச்சிக்கிறாரு அப்படின்ற லெவலுக்கு திங்கிங் வந்துச்சுன்னா, அப்போ பௌதிக உலகத்துல இருக்கிற யாருமே பிடிக்க கூடாது. யாருமே நான் மனிதர்களை சொல்லணும், எந்த ஆண் கணவனா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மாதிரி ஆசையே வராது. அந்த லெவலுக்கு எலிவேட் ஆகணும். ஏன்னா கிருஷ்ணர் தான் பெஸ்ட் ஹஸ்பண்ட். அவரே வந்துட்டாருன்னா பக்கத்துல இருக்கிறவங்க. ஆனா நம்ம இன்னும் பௌதிகத்துல இருக்கிறதாலதான் நம்ம செய்யணும். இப்ப நீங்க சொல்லுவீங்க, மாதாஜி கிருஷ்ணர் சொன்னாரு கர்மன் வே வாதிகாரிசி மா பலேஷு கதாசன மா கர்ம பல ஏதூர்வோர் மாதே கர்மணி சுகர்மணி. கரெக்ட். சோ எல்லாருமே வேலை செஞ்சாங்க, யாருமே விட்டு ஓடல. ஜனக மகாராஜ் எல்லாம் வேலை செஞ்சாங்க. பட் என்ன,
எனக்கு இந்த உடம்பில் இப்போ நான் ராஜா. இப்ப பிரதாப் ருத்ராவும் பாருங்க, இந்த உடம்பு நான் ராஜாவாய் செய்யறேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அவரை சன்னியாசம் எல்லாம் ஏத்துக்கவே இல்லை. ஆனா அந்த ரோலுக்கு தகுந்த மாதிரி நான் மனைவி என்ற பாத்திரத்தில் நான் இருக்கேன். இப்போ நான் சொன்ன மாதிரி அன்னைக்கு ஜெயந்தி மாதாஜி ஆக்டிங் நல்லா பண்றாங்களா, டிராமால ரொம்ப நல்லா பண்றாங்க மாதாஜி. அதுக்கப்புறம் அவங்க கேரக்டர் ஆயிட்டாங்களா, அப்படியே ஆக்டிங்லேயே இருக்காங்களா? இல்ல, அந்த ஆக்டிங் டைம்ல அவங்க பண்றாங்க. சோ அந்த ரோல்ல அவங்க இருக்காங்க தவிர உள்ள அவங்களுக்கு உணர்வு தெரியும், இது ஆக்டிங், இது என்னோட ஆக்சுவல் கணவன் இல்ல, இந்த டிராமால இவங்களோட நான் கணவனா இருக்கேன் அப்படின்ற ரோல் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம என்ன ஆகுதுன்னா அந்த கதாபாத்திரமாவே ஆயிடுறோம். இப்போ நிறைய மூவில எல்லாம் சொல்லுவாங்க இந்த மாதிரி ஸ்பிளிட் பர்சனாலிட்டி. அவங்க என்னன்னா அவங்க ஆக்ட் பண்றச்சே அவங்களே அந்த பர்சனாலிட்டின்னு நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு. உண்மையா பார்த்தா நம்ம எல்லாருமே ஸ்பிளிட் பர்சனாலிட்டி தான். எதுக்குன்னா நம்மளும் இதுதானே ஆக்டிங், இந்த வேர்ல்டு தான் நம்ம ரியல் நினைச்சிட்டு இருக்கோம். கரெக்டா இல்லையா? ஆமா மாதாஜி. சோ பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மெடிக்கல் சயின்ஸ் படி பார்த்தா நம்ம எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு. வியாதி ஒத்துக்கிறோமோ இல்லையோ, இப்ப நம்ம எல்லாம் ஸ்பிரிச்சுவலி இருக்கிறதால ஒத்துக்கிறோம். ஆமா மாதாஜி ஒத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க எட்டி ஒதுக்கணுமா மாதாஜி, என் வீட்டுல இருக்கிற பசங்க இல்லையா தூக்கி போட்டுருந்தோம் மாதாஜி, நான் அப்படி சொல்ல வரேன். நம்ம எல்லார்கிட்டயுமே நல்லாதான் இருப்போம். அவன் அசுரனா இருந்தாலும் ராட்சசனா இருந்தாலும். அதனால நம்ம நல்லா இருப்போம்ன்றது நம்ம குணம். ஆனா அவங்கள என்ன பண்ணோன்றது நம்ம வரி பண்ணிக்க வேண்டாம். நம்ம பார்த்துட்டு பண்ண வேண்டியதை பண்ணிட்டு இருக்கணும். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஈ மாதா மகாபிரபு கரே நித்ய ரங்கே பாஷா ஈலா சபா லோகே பிரேமதா ரங்கே. ये मद महाप्रभु करे नृत्य रंगे பாசாயில சபலோக பரமேல தரங்கே. இவ்விதமாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பெரும் மகிழ்ச்சியுடன் ஆடினார். பிரேமையின் அலைகளில் மக்கள் அனைவரையும் மூழ்கடித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சைத்தன்ய மகாபிரபு அவ்வளவு சந்தோஷத்துல ஆடினாரு. எல்லாரையும் அந்த பிரேமை என்ற மயக்கத்துல அவரு கூட்டிட்டு போனாரு அப்படின்னு சொல்றாங்க. ஈ மதா ஹைல கிருஷ்ணரா ரதே துரோஹானா தாரா ஆகே பிரபுனா சைலா பிரத கணா. ये माता हैला कृष्ण राधे आरोहणा தாரா ஆகே பிரபு நாச்சைல பக்தகணா. மொழிபெயர்ப்பு. இவ்வாறு பகவான் ஜெகநாதர் தனது தேரில் ஏறினார். பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனது பக்தர்கள் அனைவரையும் அதன் முன் நடனமாட தூண்டினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் கார் எழுதினாரு. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா எல்லா டிவோட்டிஸும் அதுக்கு முன்னாடி ஆடுறதுக்கு மோட்டிவேட் பண்றாரு. எல்லாரும் அவ்வளவு ஆடினாங்க அப்படின்னு. ஆகே சுனா ஜெகநாதிரா குண்டிச்சா கமனா காரே ஆகே பிரபு ஏ சே கரீல நர்த்தனா. ஆகே சூனே ஜகன்னாத ரே குண்டி சகமனா தாரையாகே பிரபு நைச்சே கரில நர்தனா. பகவான் சைதன்யர் குண்டிசா கோயிலுக்கு எவ்வாறு சென்றார் என்பதையும் அவரது ரதத்திற்கு முன்பாக ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு எவ்வாறு நடனம் புரிந்தார் என்பதையும் அடுத்ததாக கேட்பீராக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். இப்ப சொல்ல போறாரு அவர் எப்படி ஜெகநாத் போறாரு, எப்படி குண்டிச்சா கோயில் போறாரு, அவர் ஏன் டான்ஸ் ஆடினாருன்னு. குண்டிச்சா கோயில் அவர் போறாரு இல்லையா, அங்க ஜெகநாத் எங்கேயாவது ஒரு 10 நாள் இருப்பாரு. ஏன் அவர் அவ்வளவு நாள் இருக்காரு அப்படின்றத கேட்டு திங்க் பண்ணிட்டு நாளைக்கு சொல்லுங்க. மாதாஜி அவருக்கு ஜுரம் வந்துச்சு, ஓகே அது இல்ல ஆன்சர். அவர் ஏன் ஜுரம் வர்ற மாதிரி இந்த லீலையே புரியுறாரு, ஏதோ ரீசன் இருக்கும் இல்லையா, அது என்ன ரீசன் அதுன்னு திங்க் பண்ணிட்டு நாளைக்கு வாங்க. ஏய் மாதா கீர்த்தன பிரபு கரிலா கதஸ்தானா ஆபன உத்யோகனாச்சா ஈலா பக்தகனா. ஏயி மத கீர்த்தன பிரபு கரில கரசன ஆபன உத்யோகேன சயில பக்தகன. மகாபிரபு சிறிது நேரம் கீர்த்தனம் புரிந்தார். தமது சொந்த முயற்சினால் எல்லா பக்தர்களையும் ஆடத் தூண்டினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் என்னன்னா கொஞ்ச நேரம் கீர்த்தனை ஆடிட்டு அப்புறம் எல்லாரையுமே அந்த ஆட்டத்துல அவர் சேர்த்துட்டாரு. ஆப்பன நாச்சிதே யாபே பிரபு ரமன ஹைலா சாதா சம்பிரதாய தாபே ஏகத்ரா கரிலா. ஆபான ஜபே பிரபு ரமன ஹைல சாத சம்பிரதாய தபே ஏகத்ர கரிலா. மகாபிரபு தாமே நேரடியாக இறங்கி ஆட விரும்பிய போது 7 குழுக்களும் ஒன்றாக கூடின. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது அவர் அவர் எக்ஸ்பான்ஷன்ஸ் ஆடிச்சு. இப்போ அவரோட மீன் சோரா எல்லாமே ஒண்ணுதான், பட் அவரே ஆடணும்னே ஏயும் ஒரு குரூப் ஆயிடுச்சு. ஸ்ரீவாச்சா ராமதா ரகு கோவிந்த முகுந்தா
ஹரிதாசா கோவிந்த நந்த மகாதேவ கோவிந்தா சாரி மாதவ கோவிந்தா படிங்க மாதாஜி. ஸ்ரீவாசா ராமை ககு கோவிந்த முகுந்தா ஹரிதாசா கோவிந்தா நந்த மாதவ கோவிந்தா படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவாச ராமாயி ரகு கோவிந்தா முகுந்தா ஹரிதாச கோவிந்தா நந்த மாதவ கோவிந்தா. மொழிபெயர்ப்பு. பகவானின் பக்தர்கள் ஸ்ரீவாசா ராமாயி ரகு கோவிந்தா முகுந்தா ஹரிதாசா கோவிந்தநந்தா மாதவா மற்றும் கோவிந்தா உட்பட அனைவரும் ஒன்றாக இணைந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. भूतांत नृत्य प्रभुराया बेहायला माना स्वरूपेरा सागे दिला नवजाना ಉತ್ತಂಡ ನಿರ್ತಿಂದೆಯೇ ಪ್ರಭು ಜಬೆ ಹೈಲದ್ಮನ சொருபரே சங்கேதிலே நவஜன. உயரமாக குதித்து ஆட சைதன்ய மகாபிரபு விரும்பிய போது அவர் இந்த 9 நபர்களையும் சொரூப தாமோதரின் பொறுப்பில் ஒப்படைத்தார். ஹரே கிருஷ்ண இந்த மதர். மெயின் லைனை வந்து இவர் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் குதிச்சு கிதிச்சு ஆடணும், அதனால அவரும் அங்க சொல்றாரு ஏ தசஜன பிரபுரா சங்கே கான தாயா ஆரே சாபா சம்பிரதாய சாரி தீகே காயா காயா சஜன பிரபுர சங்கே காயதாய ஆரபை சம்பிரதாய சரே திகே காயா. இந்த பக்தர்கள் சொரூப தாமோதரர் மற்றும் அவரது பொறுப்பில் இருந்த பக்தர்கள் அனைவரும் மகாபிரபுவுடன் இணைந்து பாடினர், அவருடன் இணைந்து ஓடினர். மற்ற குழுவில் இருந்த அனைவரும் தொடர்ந்து பாடினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. दंडवत करी प्रभु युरी दुई हाथा ऊर्ध्व मुके सुतिकारे देखी जगन्नाथा दंडवत करी प्रभु युडी तुई हता உத்வ மூகே ஸ்தூதி கரே தேகி ஜகநாதா. மொழிபெயர்ப்பு. கூப்பிய கைகளுடன் பகவானுக்கு வணக்கங்களை செலுத்தி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஜெகநாதரை நோக்கி முகத்தை உயர்த்தி பின்வருமாறு பிரார்த்தனை செய்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவரு இப்போ ஜெகநாத்தை பார்த்துட்டு அவர் கும்பிடுறாரு. என்னெல்லாம் பாட போறாரு பார்க்கலாம். நமோ பிராமண தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜெகத் வித்தாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ பிராமண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகஸ்திதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. அனைத்து பிராமணர்களுக்கும் வழிபடத்தக்க தெய்வமும் பசுக்கள் மற்றும் பிராமணர்களின் நலனை விரும்புபவரும் எப்போதும் முழு உலகிற்கும் நன்மை தருபவருமான பகவான் கிருஷ்ணருக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். கிருஷ்ணர் மற்றும் கோவிந்தன் என்று அழைக்கப்படும் முழுமுதற் கடவுளுக்கு நான் மீண்டும் மீண்டும் வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். பொருளுரை. இது விஷ்ணு புராணத்திலிருந்து 1.19.65 ஒரு மேற்கோள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ பேசிக்கலி இதோட ரெஃபரன்ஸ் வந்து விஷ்ணு புராணால இருக்கிற பாட்டு. அதை தான் நம்ம டெய்லி எங்க பாடுவோம். இது பிரசாதம் நைவேத்தியம் பண்ணும் பொழுது பாடுவோம். ஸோ அதை நம்ம பண்றோம். வெரி நைஸ். ஜெய ஜெய जयति जयति देवो देवी नन्दनोऽसौ जयन्ति जयन्ति कृष्णो वृषणी वंश प्रादिपाः जयन्ति जयन्ति मेघा श्यामल कोमलाङ्गो जयन्ति जयन्ति पृथ्वी वारणासो मुकुन्दाः जयन्ति जयन्ति देवो देवकी नन्दनोऽसौ जयन्ति जयन्ति कृष्णो वृष्णी वंश प्रदीपाः जयन्ति जयन्ति मेघा श्यामलः कोमलाङ्गो जयन्ति जयन्ति प्रतिविபாரானசோ முகுந்தாக. தேவகியின் மைந்தனாக அறியப்படும் பரமபுருஷ பகவானுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டும். விஷ்ணு வம்சத்தின் ஒளிச்சுடராக அறியப்படும் பரமபுருஷ பகவானுக்கும் எல்லா புகழும் உரித்தாகட்டும். புதிய மேகத்தை போன்ற மேனி நிறத்தினை தாமரை மலர் போன்ற மிருதுவான மேனியையும் கொண்டுள்ள பரமபுருஷ பகவானுக்கும் எல்லா புகழும் உரித்தாகட்டும். அசுரர்களின் சுமையிலிருந்து பூமியை விடுவிப்பதற்காக தோன்றியவரும் அனைவருக்கும் முக்தியை வழங்குபவருமான பரமபுருஷ பகவானுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டும். பொருளுரை. இது முகுந்த மாதா
என்னும் பிரார்த்தனையிலிருந்து வரும் ஸ்லோகமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Very nice. जयन्ती जयनिवासो देवकी जन्मवादो यदुवरा स्वैर्दोर्भिरसेयन् अधर्मम् स्थिरचरा वृचिनी गणा सुष्मिता श्रीमुखेन व्रजपुरा वनितानां वर्धयं कामदेवम् जयति जननिवासो देविहि जन्मवातो मधुवर परिषत् स्वैर्दोर्भिर् अस्यन्न अधर्मम् स्थिर सरवृजिन सुस्मित श्रीमुखेन व्रजपुरवनितानां वर्धयन् कामदेवाम्. ஹரே கிருஷ்ணா. எல்லா உயிர்வாழிகளின் இறுதி புகலிடமாக ஜனநிவாச இருப்பவரும் தேவிகி நந்தனர் அல்லது யசோத நந்தனர் என்று அறியப்படுபவரும் யது வம்சத்தின் வழிகாட்டியும் தமது பலம் பொருந்திய கரங்களால் அசுரர்களையும் அதர்மத்தையும் கொல்லக்கூடியவரும் தமது இருப்பினால் அசைவன அசையாதன என எல்லா ஜீவன்களின் அமங்கலத்தை விளக்குபவரும் தமது புன்னகை போக்கும் திருமுகத்தின் அழகினால் பிருந்தாவன கோபியர்களின் காம விருப்பங்களை எப்போதும் அதிகரிப்பவருமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா புகழும் பெற்று இன்பமாக வாழ்வதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 10.90.48 வரும் மேற்கோளாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரொம்ப பியூட்டிஃபுல், நம்மளுக்கு தெரியும். நாஹம் விப்ரோ ந ச நரபதி நாஹி வைஷ்யோ ந சூத்ரோ நாஹம் வர்ணி ந ச கிரஹபதி நாமவனிஸ்தோ யதிர்வா கிந்து ப்ரோயா நிகல பரமானந்த பூர்ணாம்பிருதாத்பேர் கோபி பத்த பத கமலயோ தாச தாசானுதாச. नागं विप्रतो न च नरपदे नाभिवैश्यो न शूद्रो नगं वर्णि न सकृहपदे नो वनस्थो यदिर्वा किन्तु प्रयोतयन्निखिल परमानन्द पूर्णामृतात्पदापद श्रीकोदाबदास दासानुदास. பொருளுரை. மொழிபெயர்ப்பு. நான் பிராமணன் அல்ல, சத்திரியன் அல்ல, வைசியனோ சூத்திரனோ அல்ல. நான் பிரம்மச்சாரியோ இல்லத்தாரோ வானப்பிரஸ்தரோ சந்நியாசியோ அல்ல. கோபியர்களை பராமரிப்பவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களின் அடியாராக மட்டுமே நான் என்னை அடையாளப்படுத்துகிறேன். அவர் அமிர்த கடலில் போன்றவர். மேலும் அவர் உலகளாவிய ஆழ்நிலை பேரின்பத்திற்கு காரணம். அவர் எப்பொழுதும் பிரகாசத்துடன் இருக்கிறார். பொருளுரை. இது ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தொகுத்த பாடல்களின் தொகுப்பான பத்யாவலியிலிருந்து 74வது வசனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகா எல்லாருமே பண்ணலாம் ஒரு 4-5 தடவை. நாஹம் விப்ரோ ந ச நரிபதி நாஹி வைஷ்யோ ந சூத்ரோ. நான் ஒரு லைனா பண்ணும் படிங்க. नाहं विप्रो न च नरपदे नाभि वैश्यो न शूद्रो. नाहं विप्रो न च नरपति नाहि वैश्यो न शूद्रो. नाहं विप्रो न च नरपदे नाभि वैश्यो न शूद्रो. नाहं वर्णी न च गणपति नावनितो यथेवा. नाहं विप्रो न च नरपदे नाभि वैश्यो न शूद्रो. किन्तु नाहं वर्णी न च गृहपति नो वनस्थो यतिर्वा. नाहं वर्णी न च गृहपदे नो यदिर्वा. 2 லைன். नाहं विप्रो न च नरपति नाहि वैश्यो न शूद्रो नाहं वर्णी न च गृहपति नो वनस्थो यतिर्वा. नाहं विप्रो न च नरपदे नाभि वैश्यो न शूद्रो नाहं वर्णी न च
गृहपति नो वन्तो यदेवा न च भरपति न हि वैश्यो न शूद्रो नाहं वर्णी न च गृहपति न वनिस्थो यतिर्वा। विप्रो न च नरपदे नाभि वैश्यो न शूद्रो नाहं वर्णेन च गृहपदे न वनतो यदिवा। किन्तु प्रोद्यानिकला परमानंद पूर्ण अमृताद्वे परमानंद पूर्णामृता प्रदोर। किन्तु प्रोद्यानिकला परमानंद पूर्ण अमृताद्वे प्रोद्यन्निहित परमानंद पूर्णम अमृता गोपी व्रत पद कमलयोर्दास दासानुदासा गोपी दासानुदासा गोपी भक्त पद कमलयोर्दास दासानुदासा गोपी कमलयोर्दासदासानुदासा। किन्तु प्रोद्यानिकल परमानंद पूर्ण अमृताद्वेद गोपी भक्त पद कमलयोर्दास दासानुदासा परमानंद पूर्णाम अमृताप्ते अमृताप्ते गोपी भर्तु पद कमलयोर्दासदासानुदासः। नाहं विप्रो न च गृहपति न हि वैश्यो न शूद्रो नाहं वर्णी न च गृहपति न वनिस्थो यतिर्वा। किन्तु प्रोदानिकल परमानंद पूर्ण अमृताद्वे गोपी भक्त पद कमलयोर्दास दासानुदासा विप्रो न च वैश्यो न शूद्रो नाहं वर्णी न च गृहपदे नो वनस्थो यदिर्वा। किन्तु प्रोद्यानिहित परमानंद पूर्णामृताप्ते गोपी पत्तु पद कमलयोर्दासदासानुदासः। மீனிங் ஒரு தடவை படிங்க மாதிரி நான் பிராமணன் இல்லை, சத்திரியன் இல்லை, சூத்திரன் இல்லை, நான் பிரம்மச்சாரியோ கிரகஸ்தனோ வானப்பிரசாதனோ சந்நியாசியோ அல்லன். கோபியர்களை பராமரிக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவழிகளுடைய சேவகனுக்கு சேவனாக மட்டுமே நான் என்னை அடையாளம் காண்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ண அமிர்த கடல் போன்றவர். அவர் உலகளாவிய தெய்வீக ஆனந்தத்திற்கு காரணமானவர், எப்போதும் பிரகாசமாக வீற்றிருப்பவரும் ஆவார். பொருளுரை. இந்த ஸ்லோகம் பத்யாவலி எனப்படும் ஸ்ரீ ரூப கோஸ்வாமியின் ஸ்லோக தொகுப்பில் காணப்படும் 74வது ஸ்லோகமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வாஞ்ச கல்பத்ருப்யஸ்ய கிருபா சிந்துப்யைவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா.